ஹலோ குட்டி சுட்டீஸ், வெல்கம் டு கிட்ஸ் லேர்னிங் சேனல். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பறவைகள், பேர்ட்ஸ். பறவைகளோட பெயர்களை தான் நம்ம தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரட், கிளி. கிளி, பேரட், கிளி. பீகாக், மயில். பீகாக், மயில். பீகாக், மயில். க்ரோ, காகம். க்ரோ, காகம். க்ரோ, காகம். காக், சேவல். காக், சேவல். காக், சேவல். அவுல், ஆந்தை. அவுல், ஆந்தை. அவுல், ஆந்தை. பீஜியன், புறா. பீஜியன், புறா. பீஜியன், புறா. ஹென், கோழி. ஹென், கோழி. ஹென், கோழி. ஸ்வான், அன்னப்பறவை. ஸ்வான், அன்னப்பறவை. ஸ்வான், அன்னப்பறவை. டக், வாத்து. டக், வாத்து. டக், வாத்து. குக்கு, குயில். குக்கு, குயில். குக்கு, குயில். கிரேன், நாரை. கிரேன், நாரை. கிரேன், நாரை. டவ், புறா. டவ், புறா. டவ், புறா. ஈகிள், கழுகு. ஈகிள், கழுகு. ஈகிள், கழுகு. நைட்டிங்கேல், தேன்சிட்டு. நைட்டிங்கேல், தேன்சிட்டு. நைட்டிங்கேல், தேன்சிட்டு. ஃப்ளமிங்கோ, ஃப்ளமிங்கோ. ஃப்ளமிங்கோ, ஃப்ளமிங்கோ. ஃப்ளமிங்கோ. குயில், காடை. குயில், காடை. குயில், காடை. பார்ட்ரிட்ஜ், கௌதாரி. பார்ட்ரிட்ஜ், கௌதாரி. பார்ட்ரிட்ஜ், கௌதாரி. ஆஸ்ட்ரிச், தீக்கோழி. ஆஸ்ட்ரிச், தீக்கோழி. ஆஸ்ட்ரிச், தீக்கோழி. மைனா, மைனா. மைனா, மைனா.
மைனா மைனா. கைட் பருந்து. கைட் பருந்து. கைட் பருந்து. கிங்ஃபிஷர் மீன் கொத்தி. கிங்ஃபிஷர் மீன் கொத்தி. கிங்ஃபிஷர் மீன் கொத்தி. உட்பெக்கர் மரங்கொத்தி. உட்பெக்கர் மரங்கொத்தி. உட்பெக்கர் மரங்கொத்தி. வாக்டெயில் வாக்டெயில். வாக்டெயில் வாக்டெயில். வாக்டெயில் வாக்டெயில். ஸ்பாரோ சிட்டுக்குருவி. ஸ்பாரோ சிட்டுக்குருவி. ஸ்பாரோ சிட்டுக்குருவி. ஸ்கைலார்க் வானம்பாடி. ஸ்கைலார்க் வானம்பாடி. ஸ்கைலார்க் வானம்பாடி. ஃபெசன்ட் ஃபெசன்ட். பெசன்ட் பெசன்ட். ஃபெசன்ட் ஃபெசன்ட். பெவிட் பெவிட். பெவிட் பெவிட். பெவிட் பெவிட். வேவர் தூக்கணாங்குருவி. வேவர் தூக்கணாங்குருவி. வேவர் தூக்கணாங்குருவி. ராவன் அண்டங்காக்கை. ராவன் அண்டங்காக்கை. ராவன் அண்டங்காக்கை. கூஸ் பெண்வாத்து. கூஸ் பெண்வாத்து. கூஸ் பெண்வாத்து. பேட் வௌவால். பேட் வௌவால். பேட் வௌவால். அவ்வளோதான் குட்டி சுட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.